இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் சொன்னால் இந்த கான்சிக்வன்சஸை பற்றி பேச போகிறேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அதுக்கு முன்னாடி பேசிக்காக நம்ம திருப்பி ஒரு ரிமைண்டர் மாதிரி கொடுக்குறேன். தட் இஸ் ஐன்ஸ்டைனோட ரிலேட்டிவிட்டிங்கிற கான்செப்ட் 1905 ஐன்ஸ்டைன் சொன்னது. பேசிக் ஐடியா இஸ் டைம் இஸ் ஆல்சோ ரிலேட்டிவ் லைக் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறது. ஸோ போத் டைம் அண்ட் ஸ்பேஸ் ஆர் ரிலேட்டிவ் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஐடியா மாஸ் வேரிஸ் வித் ஸ்பீடு அப்படிங்கிறதும், மாஸ் இஸ் நாட் அ கான்ஸ்டன்ட் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதெல்லாம் எந்த பர்டிகுலர் சிச்சுவேஷனில் நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும்னா ரிலேட்டிவிஸ்டிக் சிச்சுவேஷனில் தான் அப்சர்வ் பண்ண முடியும். அப்போ ரிலேட்டிவிஸ்டிக் சிச்சுவேஷன் என்ன? an object moving with a velocity smaller than c but close to c, then it is called a relativistic situation. An object having a velocity v much smaller than c na, it is a non-relativistic situation. நம்ம டே டு டே லைஃப்லலாம் நம்ம ட்ராவல் பண்ணுற ஸ்பீடு எல்லாமே நான் ரிலேட்டிவிஸ்டிக்காக தான் இருக்க முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? மேக்ஸிமம் ஸ்பீடு பூமியில் நம்மளால் அச்சீவ் பண்ணுற ஸ்பீடு எவ்வளோன்னு பார்க்கலாம். நம்ம மெக்கானிக்ஸில் படிச்சிருப்போம், 11th ஸ்டாண்டர்ட் மெக்கானிக்ஸில் எஸ்கேப் வெலாசிட்டி ஆஃப் ஆப்ஜெக்ட் ஃப்ரம் தி எர்த்துன்னு, அதாவது எர்த்துடைய கிராவிட்டி இருக்கிறதுனால தான் நம்மளால் நிறைய விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. எர்த்தோட கிராவிட்டியை விட்டு வெளியில் போனோம்னா வாட் இஸ் தி எஸ்கேப் வெலாசிட்டி ஆஃப் திஸ் ஆப்ஜெக்ட்? எஸ்கேப் வெலாசிட்டி ஆப்ஜெக்ட் என்ன படிச்சிருப்போம்? 11.2 கிலோமீட்டர் பர் செகண்ட். இதை நம்ம டிரைவ் பண்ணியிருப்போம் எஸ்கேப் வெலாசிட்டின்னு. இந்த வெலாசிட்டி ஆஃப் லைட் இருக்க சி, அது கிட்ட இருக்கா இல்லையான்னு பார்க்கலாமா? பார்த்தாலே தெரிஞ்சது இல்லையா? 11.2 and 1.12, இது ஒரு 10, இது ஒரு 10⁻3, 10⁻4 மீட்டர் பர் செகண்ட் தான். இது தெரியுறதா? 10⁻4ல தான் இருக்கு. சி எங்க இருக்கு? 3 10⁻8 மீட்டர் செகண்ட், மீட்டர் செகண்ட் இன்வர்ஸ் இப்படி தான் இருக்கு. 10⁻4 டைம்ஸ் லார்ஜர். அப்போ இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இந்த 1/1 v²/c² இருக்குல்ல, v/c ஸ்மால் கம்பேர் டு 1, v²/c² வெரி ஸ்மால் கம்பேர் டு 1 ஆயிடும். தெரியுறதா? புரியுறதா? ஸ்மால் கம்பேர் டு 1, v²/c² இன்னும் சின்னதாயிடும். 10 இந்த ரேஷியோ என்ன? 10⁻⁻4 ஸ்கொயர் பண்ணும்போது 10⁻�8 வரப்போகுது. கவனிச்சியா? ஸோ இதெல்லாம் டே டு டே லைஃப்பில் நம்மளால் பார்க்க முடியாததுக்கு காரணம் the v is very small, therefore v²/c² is negligible. non-relativistic situation தான் படிக்கிறது. இந்த ரிலேட்டிவிஸ்டிக் சிச்சுவேஷனில் நான் சொன்னேன் காஸ்மிக் ரே எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லேருந்தும் நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லையும் இந்த ரிலேட்டிவிஸ்டிக் சிச்சுவேஷன் வரும் அப்படின்னு. இதில் முக்கியமான கான்சிக்வன்ஸு இந்த 4 பார்த்தேன். அதாவது மாஸ் வேரியிங் இருக்குல்ல, அதுவும் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த கைனடிக் எனர்ஜி நம்ம டெரைவ் பண்ணும்போது நான் என்ன பண்ணிக்கிறேன், இதை 3ன்னு எழுதிக்கிறேன், இது 4, இது 5. 3ங்கிறது என்னன்னா மாஸ் வேரியேஷன் எடுத்துக்கிறேன். ஸோ 5 கான்சிக்வன்ஸ் இருக்கு. இதில் லெங்த் கான்ட்ராக்ஷன் அப்படிங்கிற கான்சிக்வன்ஸை முதல்ல எடுத்துக்கலாம். வாட் இஸ் மீன் பை லெங்த் கான்ட்ராக்ஷன்? இப்போ நம்ம 2 மெஷர்மெண்ட்டு, லெங்த் மெஷர்மெண்ட்டை நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஒரு மெஷர்மெண்ட் ரெஸ்ட் ஃப்ரேமில் இருக்கிற மெஷர்மெண்ட், லெங்த் ஆஃப் அன் ஆப்ஜெக்ட். இன்னொரு மெஷர்மெண்ட் பர்சன் மூவிங் இன் எ ஸ்பீடு, இது யூனிஃபார்ம் வெலாசிட்டி வித் ரெஸ்பெக்ட் டு த ரெஸ்ட் ஃப்ரேம், S' ஃப்ரேம் சொல்கிறோம் இல்லையா? அதாவது இப்போ ஒருத்தன் அவுட்டர் ஸ்பேஸ் மிஷன் ராக்கெட்டில் போயிட்டு அவுட்டர் ஸ்பேஸில் போயிட்டு இருக்கான்னா, if he is able to achieve a speed much greater or very close to the speed of light, அப்போ இருக்கும்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இது. இந்த இன்டர்ஸ்டெல்லார் அப்படிங்கிற மூவிகளை பார்த்துருக்கலாம். இதெல்லாம் சிலதெல்லாம் பாசிபிள்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இன்டர்ஸ்டெல்லார்ன்ற இங்கிலீஷ் மூவியில். சரி, நம்ம லெங்த் கான்ட்ராக்ஷன்னா மூவிங் ஆப்ஜெக்ட், அதாவது ஆப்ஜெக்ட் when it is moving அது லெங்த் கான்ட்ராக்ட் ஆகும். கான்ட்ராக்ட்னா ரெடியூஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணலாம். எப்படி? இப்போ we have to take 2 reference frames. Okay, one is S frame given by X, Y, Z observer O. The other frame அதே டைரக்ஷனில் மூவ் ஆகுதுன்னு சொல்ல போகிறேன். புரியுது? அப்போ இது எக்ஸ் ரெண்டும் கோயின்சைட் ஆக போகுது. அதாவது எக்ஸ் டைரக்ஷனில் மூவ் ஆகிறதால எக்ஸும் எக்ஸ்' ஒரே டைரக்ஷனில் இருக்குது. இது Z', இது Y', திஸ் இஸ் S' ஃப்ரேம். புரிஞ்சுதா? இப்போது இதனுடைய ரிலேஷன்ஷிப் தான் எழுதியிருக்கோம்.
இப்போ I have a rod of length of some length L at rest in the S dash frame. இப்போ இந்த லெங்த்தை நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு இது என்ன ஆகும், x2 dash இது x1 dash வச்சுக்கலாம். சொல்கிறது புரிஞ்சுதா? இந்த ராடை x2 dash இது x1 dashங்கிறது, அப்போ லெங்த்துங்கிறது என்ன, x2 dash மைனஸ் x1 dash. ஸோ Lங்கிறது x2 dash மைனஸ் x1 dash. இதே அப்சர்வர் O, இது O dash மெஷர் பண்ணுறது. அப்சர்வர் O மெஷர் பண்ணுறது எப்படி இருக்கும், O அப்சர்வர் மெஷர் பண்ணுறது x2 மைனஸ் x1ன்னு வரும். புரியுறதா? இது லெங்த்தை L0 எடுத்துக்கலாம். இப்போ Lக்கும் L0க்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் நீ இப்போ லெங்த்தை மெஷர் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த எண்டு எக்ஸ் இந்த எண்டையும் சைமல்டேனியஸாக மெஷர் பண்ணுவோம், அட் அ டைம் மெஷர் பண்ணுவோம். அப்போ அட் அ டைம் மெஷர் பண்ணுறதுன்னு என்ன, சேம் டைமில் மெஷர் பண்ணுவோம்னு அர்த்தம். T1 T2ன்னு இது மாறாது. நான் சொல்கிறது புரிஞ்சுதா? அட் த சேம் டைம் மெஷர் பண்ணுவோம். ஸோ மெஷர்மெண்ட் மேட் அட் தி சேம் டைம். அப்போது இந்த லெங்த் கண்டுபிடிக்காம இப்போ x2 டேஷ்ங்கிறது என்ன பண்ணணும், அப்போ x2 மைனஸ் விடி. x2 டேஷ் எப்படி எழுதணும், x2 மைனஸ் விடி டிவைடட் பை 1 மைனஸ் v ஸ்கொயர் பை c ஸ்கொயர் அண்டர் ஸ்கொயர் ரூட். புரியுதா? x2 டேஷ்ங்கிறது. x1 டேஷ்ங்கிறது என்ன, x1 மைனஸ் விடி தான் எழுதணும் நான் திருப்பியும், ஏன்னா சேம் டைமில் மெஷர் பண்ணுறதால. ரூட் ஆஃப் 1 மைனஸ் v ஸ்கொயர் பை c ஸ்கொயர். ஐ அப்ளைட் லாரன்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் டு x2 டேஷ் x1 டேஷ்க்கு. புரியுறதா நான் சொல்கிறது, x1 டேஷ்க்கு. இப்போ இது x2 டேஷ்ங்கிறது, இது x1 டேஷ்ங்கிறது தெரிஞ்சுதா? இது அப்ளை பண்ணியிருக்கேங்க. இப்போ இது சப்ட்ராக்ட் பண்ணும்போது விடி கேன்சல் ஆகிடும் இல்லையா, ப்ளஸ் விடி இது மைனஸ் விடியோட கேன்சல் ஆகிடும். அப்புறம் இது காமன் ஃபேக்டர், ஸோ இது காமனாக வந்துடும். ஃபைனலி வாட் யூ கெட் இஸ் x2 மைனஸ் x1 in the numerator divided by root of. So what is x2 minus x1? L0. இது L0, சாரி, உங்கள் புக்கில் இதே L0 எடுத்துகிட்டு இருப்பான், இது L எடுத்துகிட்டு இருப்பான் உங்கள் புக்கில். சரி, உங்கள் புக்கில் S டேஷ் மெஷர் பண்ணுறது L0 எடுத்துகிட்டு இருப்பாங்க, எஸ் ஃப்ரேமில் மெஷர் பண்ணுறது Lன்னு எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஓகே, அப்போ இது L டிவைடட் பை 1 மைனஸ் v ஸ்கொயர் பை c ஸ்கொயர். சரியா? இப்போ உங்கள் புக்கில் எடுத்துக்கிற அதே சிம்பிளை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். தெரியுதா? எது L0 எடுத்துருப்பான், எஸ் டேஷ் ஃப்ரேமில் மெஷர் பண்ணுறது L0 எடுத்துகிட்டு இருப்பான், எஸ் ஃப்ரேமில் மெஷர் பண்ணுறது Lன்னு எடுத்துகிட்டு இருப்பான். அப்போ x2 மைனஸ் x டேஷ்ங்கிறது என்ன, x1 டேஷ்ங்கிறது L0, x2 மைனஸ் x1ங்கிறது L. Therefore you get this. You see? அதாவது மூவிங் ஃப்ரேமில் இருக்கிற லெங்க்த்துங்கிறது ரெஸ்ட் ஃப்ரேம் மெஷர் பண்ண லெங்க்த்தை விட கம்மியாக இருக்கா என்னன்னு பார்க்கணும். 1 மைனஸ் v ஸ்கொயர் பை c ஸ்கொயருங்கிறது என்ன, இப்போ இதுலேருந்து L is equal to L0, 1 மைனஸ் v ஸ்கொயர் பை c ஸ்கொயர் அண்டர் ஸ்கொயர் ரூட். தெரியுறதா? ஸோ L is equal to L0 times 1 minus v square by c square. So இதிலிருந்து என்ன தெரியுது, L is less than L0. சரியா? இப்போ L is equal to L0 times square root of 1 minus v square by c square. We can see very well that L is less than L0. எப்படி 1 minus இருக்கு இல்லையா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக this number ஸ்கொயர் ரூட்டில் இருக்கிற நம்பர் less than 1 இருக்கும். இப்போ L is less than L0. இப்போ என்ன அர்த்தம், இதோடைய அர்த்தம் என்ன கரெக்டாக புரிஞ்சுக்கணும். லெங்த் எப்படி கான்ட்ராக்ட் ஆகிருக்குன்னு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம அசியூம் பண்ணிட்டது என்ன, இந்த எஸ் டேஷ்ங்கிற ஃப்ரேமில் இந்த ஒரு பர்டிகுலர் ஆப்ஜெக்ட் ஆஃப் லெங்த் L0 ரெஸ்ட்டில் இருக்குன்னு அர்த்தம். எஸ் டேஷை பொறுத்த வரைக்கும் அது எஸ் டேஷ் மூவ் ஆகணும்னா அதுவும் மூவ் ஆரம்பிச்சிருது. ஓங்கிற அப்சர்வர் என்ன பண்ணுறாரு, அது Lன்னு மெஷர் பண்ணுறாரு. ஸோ மூவிங் ஆப்ஜெக்டை அவர் Lன்னு மெஷர் பண்ணுற லெங்க்த்து ஒரிஜினல் லெங்க்த்தை விட கம்மியாக இருக்குது. புரிஞ்சுதா? இது மூவிங் சமயத்தில் இருக்கும்போது அப்சர்வ் பண்ணிடுது. ரெஸ்ட்டில் இருக்கிற அப்சர்வர்
மூவிங் ஆப்ஜெக்ட் மெஷர் பண்ணின லெங்த் எல், ஆக்சுவல் லெங்த் அது அங்க இருக்கிற அப்சர்வ் பண்ணது எல் நாட். அப்போ மூவிங் லெங்த் இஸ் ரெடியூஸ்ட் இன் மெஷர்மெண்ட் ஆஃப் லெங்த் அலாங் த டைரக்ஷன் ஆஃப் மூவ்மெண்ட். இப்போ பர்பெண்டிகுலர் டைரக்ஷன் எல்லாம் மாறி இருக்காது, புரியுறதா? ஸோ லெங்த் கான்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது புரிஞ்சுதா? ஸோ லெங்த் கான்ட்ராக்ஷன்ங்கிறது இப்போ நடந்ததுன்னு தெரியுறதா? எப்படி? மூவிங் லெங்த், தட் இஸ் ஆப்ஜெக்ட் when it is in motion, is length is measured smaller than the actual length. In which direction? Along the direction of movement, not in the perpendicular. அப்போ இந்த ஆப்ஜெக்ட் உடைய இந்த டைரக்ஷன்லயும் z டைரக்ஷன்ல இருக்கிற சைஸஸ்லாம் மாறி இருக்கிறதா தெரியாது. எந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகுதோ அந்த டைரக்ஷன்ல மட்டும் தான் சேஞ்சஸ் நடந்திருக்கும். ஸோ லெங்த் கான்ட்ராக்ஷன்ன்றது எப்படின்னு புரிஞ்சுதா? இப்போ மூவிங் லெங்த் will be always less than the length measured at rest. So this is important consequence of special theory of relativity. Second இது என்ன எடுத்துக்க போறோமோ டைம் டைலேஷன் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இப்போ டைம் என்ன ஆகும்? அதாவது டைம் யாருக்கும் ரெஸ்ட் ஃப்ரேமில் இருக்கிற டைமையும் இங்கே இருக்கிற கிளாக்கையும் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். லெங்த் கான்ட்ராக்ட் ஆயிருக்கு, டைம் டைலேட் ஆயிருக்குன்னு சொல்கிறோம். இப்போ லெங்த் கான்ட்ராக்ஷன் உங்கள் புக்கில் இன்னொன்று கொடுத்துருப்பான். சர்க்குலராக ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தால் இது ரெஸ்ட்ல இருக்கும்போது சர்க்குலராக இருந்தால் மூவியில் இருக்கும் பொழுது இப்படி ஓவலாக தெரியும். அதாவது இந்த மெஷர்மெண்ட் இந்த டிஸ்டன்ஸ் மாறி இருக்காது, ஒன்லி இந்த அலாங் திஸ் மூவ்மெண்ட் இப்படி இருக்கிறதால இது கம்மியாக இருக்குன்னு சும்மா சிம்பாலிக்காக வரைஞ்சிருப்பான். அது புரியுறது அந்த டயக்ராமும் வரைஞ்சிக்கலாம் நீங்கள். டைம் டைலேஷன் அப்படிங்கிறது வரும்பொழுது என்ன அர்த்தம்? லென்த் கான்ட்ராக்ட் ஆனது இங்கே மெஷர் பண்ணும்போது இங்கே டைமுங்கிறது டைலேட் ஆயிருக்குன்னா என்ன அர்த்தம்? டைமுங்கிறது ஸ்லோவா கிளாக். அப்போ மூவிங் கிளாக் ஸ்லோஸ் டவுன். இதுதான் இன்ட்ரெஸ்டாக மூவிலையும் நீங்கள் பார்க்கலாம். மூவிங் கிளாக் ஸ்லோஸ் டவுன் அர்த்தம். நீங்கள் அவுட்டர் ஸ்பேஸில் வித் ஸ்பீட் வெரி கிரேட் ஸ்பீடு மூமெண்ட் வி க்ளோஸ் டு சி மூமெண்ட் இருக்கும் பொழுது அவங்களுக்கு நமக்கு இங்கே 20 வருஷம் நடந்திருக்குன்னா அவங்களுக்கு அங்கே நடந்திருக்கிற டைம்ங்கிறது 2 வருஷமோ 3 வருஷமோ தான் டைம் போயிருக்கும். ஸோ அங்கே இருக்கிற கிளாக் ஸ்லோஸ் டவுன்னா புரியுறதா? அவங்க மெஷர் பண்ணுற டைம் இன்டர்வல்ங்கிறது கம்மியாயிடும், நம்ம மெஷர் பண்ணுற டைம் இன்டர்வல்ங்கிறது அதிகமாக இருக்கும். அதில் தான் அது டைம் இன்டர்வல்ங்கிறது என்ன ஸ்லோவாக இருக்குது, புரியுறதா? டைம் இன்டர்வல்ங்கிறது அதிகமாகிடும் அவளுக்கு. ஸ்லோ கிளாக்னு என்ன அர்த்தம்? இப்போ ஒரு ஈவெண்ட் நடக்கிறது, 10 நிமிஷம் கழிச்சு ஒரு ஈவெண்ட் நடக்குது, நம்ம 10 நிமிஷம்னு நம்ம சொல்கிறோம். மூமெண்ட்டில் இருக்கிற கிளாக் ஸ்லோவாக போகிறதால அதை அதிகமாக தான் மெஷர் பண்ணி காமிக்கும். அந்த இன்டர்வலை ஸ்லோவாக பண்ணுறதால அதிகமாக காமிக்கும். அதான் டைம் டைலேட் ஆகுது. டைலேட்னா என்ன? எலாங்கேட் ஆயிடுது, அதிகமாக இருக்குது, டைலேஷன் அது அர்த்தம். ஸோ மூவிங் கிளாக்ஸ் ஸ்லோஸ் டவுன். கிளாக்குடைய எவ்ரி செகண்ட் ஸ்லோவாகும் பொழுது அப்போ என்ன ஆயிடுது? டைம் டைலேட் ஆன மாதிரி அர்த்தம். இன்டர்வல் அதிகமாகிறது. அதாவது மூவிங் கிளாக்கோடைய டைம் இன்டர்வல்ங்கிறது இன்க்ரீசஸ் அப்படின்னு அர்த்தம். டைம் இன்டர்வல் இன்க்ரீசஸ் when the clock moves ன்னு அர்த்தம். டைம் டைலேஷனை இது எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணலாம்னா இந்த ஈக்குவேஷன் வச்சு ப்ரூவ் பண்ண முடியும் நம்மளால. இந்த ஈக்குவேஷன் வச்சு நம்ம இதை ப்ரூவ் பண்ணுவோம். ஒரே டைமில் நம்ம ஒரே ஸ்பேஸில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் இடத்துல கிளாக்கை வச்சிடணும். அதாவது இந்த இடத்துல ஒரு கிளாக்கும் இங்கே ஒரு கிளாக்கும் ஆரிஜினில் வச்சுருக்கிற கிளாக்கை கம்பேர் பண்ணி நம்மளால் இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். இதை ஒன்ஸ் அகெயின் டீங்கிறது T0 டிவைடட் பை 1 மைனஸ் V ஸ்கொயர் பை C ஸ்கொயர்னு ப்ரூவ் பண்ண முடியும். இதில் இது என்ன தெரியுதுன்னா T இஸ் கிரேட்டர் தேன் T0. T0ங்கிறது கிளாக் இன்டர்வல் மெஷர் பண்ணினது மூவிங்கில், அந்த இடத்துல அந்த ஃப்ரேமில் மெஷர் பண்ணிடுது. இங்கே நம்ம ரெஸ்ட்லேருந்து அந்த மூவிங் கிளாக்கோடைய இன்டர்வலை மெஷர் பண்ணும் பொழுது என்ன இருக்குது? அதிகமாகிடுது. புரியுறதா நான் சொல்கிறது? டீங்கிறது இன்டர்வல் time interval measured from the rest frame of the moving clock. Moving clock time interval T0 இருந்தா Tங்கிறது நம்ம மெஷர் பண்ணுறது எப்படி இருக்குது? கிரேட்டராக இருக்குது. அதாவது மூவிங் கிளாக் ஸ்லோ ஆன மாதிரி டைம் டைலேட் ஆன மாதிரி நமக்கு தெரியும். அவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே 2 வருஷம் ஆயிருக்குன்னு சும்மா பிளே வச்சுட்டா இங்கே அதிகமாக இருக்கும், நமக்கு அதிகமான டைம் செலவாயிருக்கும். புரிஞ்சுதா? இது எப்படி டிரைவ் பண்ணலாம் அப்படின்னா இன்வர்ஸ் லாரன்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்லேருந்து டிரைவ் பண்ண முடியும். இன்வர்ஸ்னா என்ன அர்த்தம்? இன்வர்ஸ்னா இதுக்கு இன்வர்ஸ் எழுத போறேன்னு அர்த்தம். அதாவது இப்போ டி எழுதுறோம்னா T டேஷ் ப்ளஸ் Vx டேஷ் பை C ஸ்கொயர்
divided by 1 minus v square by c square under square root. So இது வந்து Lorentz transformation. T dash is equal to எழுதினது. இதையே T is equal to எழுதினா T dash இங்க மைனஸ்ங்கிறது இங்க பிளஸ் ஆயிடும், xங்கிறது x dash ஆயிடும். ஸோ இது இன்வெர்ஸ் லாரன்ஸ் டிரான்ஸ்ஃபார்மேஷன் இது பேர். இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு ஈவெண்ட்டுக்கு எடுத்துக்க போகிறோம். T2 ஒன்று T2க்கு எழுதலாம், அப்புறம் T1க்கு எழுதலாம். T2 மைனஸ் T1 நம்ம என்ன பண்ணுறோம், இதான் இன்டர்வல். இன்டர்வல்னா என்ன அர்த்தம், ஒரு ஈவெண்ட் நடக்கிறது அடுத்து ஒரு ஈவெண்ட் நடக்கிறது, ரெண்டு ஈவெண்ட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டைம் கேப் தான் இன்டர்வல்னு சொல்லுவோம். அப்போ T2 டேஷும் மைனஸ் T1 டேஷும் T0ன்னு எடுத்துக்கலாம். நான் சொல்றது புரியுறதா? இது மூவார கிளாக்கு அந்த அப்சர்வர் மெஷர் பண்ணின டைம் இன்டர்வல். அந்த அதே ஈவெண்ட்டை அங்கே நடக்கிற அந்த இதை நம்ம ரெஸ்ட்லேருந்து மெஷர் பண்ணும்போது வரக்கூடியது. ஸோ இது பேர் என்ன சொன்னேன், இன்வெர்ஸ் லாரன்ஸ் டிரான்ஸ்ஃபார்மேஷன் சொன்னேன் இல்லையா? இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம இதை கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்னா we will get T is equal to T0 divided by this ன்னு வரும். புரியுறதா? எப்படி T2 T1 இங்கே வருமா, T2 மைனஸ் T1 இங்கே வரும். அப்போ ரைட் ஹேண்ட் சைடில் என்ன வரும், T2 டேஷ் மைனஸ் T1 டேஷ்னு வரும். ஸோ T2 டேஷ் மைனஸ் T1 டேஷ்ங்கிறது என்ன, T0 டிவைடட் பை திஸ். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். இது என்ன சொல்கிறது, தி மூவிங் கிளாக் மெஷர் பண்ண டைம் இன்டர்வலை விட நம்ம மெஷர் பண்ணுற டைம் இன்டர்வல் ஆஃப் த மூவிங் கிளாக் வில் பி லார்ஜர். ஏன்னா 1 minus v square by c square will be smaller than 1. அப்போ டிவைஷனில் இருக்கிறதால இது வந்துடும். ஸோ திஸ் இஸ் கால்ட் டைம் dilation. That is moving clock slows down or the time interval of measured of the moving clock is increasing. அப்படின்னு ரெண்டாவது கான்சிக்வன்ஸை இப்போ நம்ம டெரைவ் பண்ணி முடிக்கிறோம்.